Chintu. இந்த வீடியோல A Good Day to Be a Dog சீரிஸோட 5th எபிசோட் பார்க்கலாம். எபிசோட் ஸ்டார்டிங்ல லீ அவனுடைய வீட்ல இதுக்கு முன்னாடி நடந்ததை நினைச்சு பார்க்கறான். அதுல டாக் ஜின்னை நோக்கி வரும்போது ஹானா ஜின்க்கு ஹெல்ப் பண்றா. இதெல்லாம் நினைச்சு பார்த்து ஜின் ஹானாக்கு மெசேஜ் பண்ணி இன்னைக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்யூன்னு சொல்றான். அதே நேரத்துல ஹானாவை காமிக்கிறாங்க. ஹானா டாகா மாறி இருக்கா. அப்ப யூனா ஹானாவுடைய மெசேஜை செக் பண்ணும்போது ஜின் ஒரு நாய்க்குட்டி போட்டோ அனுப்பிட்டு நீயும் இந்த நாய்க்குட்டி மாதிரி ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கேன்னு சொல்றான். அதை பார்த்ததும் கங்டே ஹானா கிட்ட என்ன நீ டாகா மாறுற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருச்சா சொல்லுன்னு சொல்றா. அதை கேட்டதும் ஹானா ஸ்பீடா ஓடி போய் ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்றா. அதுல இல்லைன்னு இருக்கு. அதை கேட்டதும் கங்டேக் அப்ப ஏன் அவன் உனக்கு நாய்க்குட்டி போட்டோ அனுப்பியிருக்கான்? எனக்கு என்ன தோணுதுன்னா அவனுக்கு உண்மையாவே உன்னை பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்னு சொல்றான். நெக்ஸ்ட் சீன்ல ஸ்கூல்ல காமிக்கிறாங்க. ஸ்கூல்ல ஜின் ஒரு பேனரை வச்சிட்டு இருக்கான். அந்த பேனர் ஒரு காம்படிஷனுக்கு ரிலேட்டட் ஆனது. அதே நேரத்துல அது லீ சம்பந்தப்பட்டது. அந்த பேனர்ல எங்களுடைய ஸ்கூல் வயலன்ஸ் ஃப்ரீன்னு இருக்கு. அதே நேரத்துல லீ ஹானா வரதை பார்த்து ஹானாக்கு ஹாய் சொல்றான். ஹானா லீயை பார்த்தும் அவனை இக்னோர் பண்ணிட்டு ஸ்பீடா அங்கிருந்து போயிடுறா. அதை பார்த்ததும் லீ ஜின் கிட்ட இப்போ என்ன ஹானா இக்னோர் பண்ணிட்டு போனாலா? லீ ஜின் கிட்ட அவ இக்னோர் பண்ணது உன்னாலதான் இருக்கும்னு சொல்றான். அதை கேட்டதும் ஜின் நான் என்ன பண்ணேன்னு சொல்றான். லீ உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ நடக்குது தானேன்னு சொல்றான். அதே நேரத்துல ஸ்கூல்ல இருக்க ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அவளுடைய பேர் தான் ஜெய். ஜெய் ஒரு பெரிய யூடியூபர். அவ தான் ஹீரோயின் வர நடிச்சிட்டு இருக்கா. அதே நேரத்துல ஹானா ஜெய் கிட்ட வந்து நீ வீடியோஸ் எல்லாம் நல்லா பண்றேன்னு சொல்றா. ஜெய் தேங்க்யூன்னு சொல்லிட்டு ஜின்னும் லீயும் இருக்கிறத பார்த்து ஸ்பீடா ரெண்டு பேர்கிட்ட வந்து ஜின் கிட்ட என் கூட வீடியோ நீங்க ரெடி பண்றீங்களான்னு கேக்குறா. அதை கேட்டதும் ஜின் இல்ல நான் பண்ணலன்னு சொல்றான். ஏதேதோ சொல்லி ஜின் ஒத்துக்கு வைக்கிறா. ஜின் ஓகேன்னு சொல்லிடுறான். அதே நேரத்துல ஜின் அந்த குரூப்ல இருக்க ஒரு பொண்ணை பாக்குறான். அந்த பொண்ணுடைய பேரு ஜீவான். ஆனா அந்த பொண்ணு பார்க்க டிஃப்ரெண்டா இருக்கா. ரொம்ப பயந்த மாதிரியும் ரொம்ப சோகமாவும் இருக்கா. நெக்ஸ்ட் சீன்ல ஹானாவை காமிக்கிறாங்க. ஹானா ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கா. அதுல ஜெய் ஹானாக்கும் சேயங்கும் காம்படிஷன் வைக்கிறா. அதுல ஃபைனலா சேயங் தான் வின் பண்றா. அதை பார்த்து ஹானா இது கொஞ்சம் கூட சென்ஸாவே இல்லைன்னு சொல்றா. நெக்ஸ்ட் சீன்ல ஷேயுலும் அதே வீடியோ பார்த்துட்டு இருக்கான். அப்ப ஜின் அங்க வந்ததும் ஷேயுல் உங்களுக்கும் ஹானாக்கும் நடுவில் ஏதோ இருக்குன்னு நினைச்சேன். ஆனா நீங்க ஏன் ஹானாவை சூஸ் பண்ணலன்னு சொல்றான். ஜின் என்ன நீ சொல்றான்னு கேக்குறான். அதை கேட்டதும் ஷேயுல் வீடியோவை காமிச்சிட்டு இந்த கான்டெஸ்ட்ல சேயும் தான் வின் பண்ணிருக்காங்கன்னு சொல்றான். அதை கேட்டதும் ஜின் எனக்கு இந்த கான்டெஸ்ட பத்தி எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு ஜிவான் என்ற பொண்ணு பத்தி உனக்கு தெரியுமான்னு கேக்குறான். அதை கேட்டதும் ஷேயுல் தெரியும் அவ இப்பதான் ரீசெண்டா வீடியோ ப்ரொடக்ஷன் குரூப்ல ஜாயின் பண்ணிருக்கான்னு சொல்றான். நெக்ஸ்ட் சீன்ல சேயோங்க காமிக்கிறாங்க. சேயோங் ஸ்கூலுக்கு வந்ததும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேயோங் காம்படிஷன்ல வின் பண்ணதுக்காக கங்க்ராச்சுலேட் பண்றாங்க. அதே நேரத்துல ஜின்னும் ஹானாவும் நோட்டீஸ் போர்ட்ல போஸ்டரை பேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஜின் ஹானா கிட்ட உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமான்னு கேக்குறான். ஹானா இல்ல எனக்கு எந்த ஹெல்ப்பும் தேவையில்ல. இப்பதான் சேயோங் வந்தாங்க. அவங்க தானே காம்படிஷன்ல வின் பண்ணாங்க. நீங்க போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்றா. அதை கேட்டதும் ஜின் செகண்ட் பொசிஷன் கூட மீனிங்ஃபுல் தான் சொல்றான். ஹானா இல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் பொசிஷன் மட்டும் தான் மீனிங்ஃபுல், செகண்ட் பொசிஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறா. அவ போனதும் ஜின்னும் அங்க இருந்து போறான். அப்போ ஒரு ரூம்குள்ள ஏதோ சவுண்ட் கேட்டு ஜின் அந்த ரூம்குள்ள போய் பாக்குறான். அங்க கொஞ்சம் பசங்க சேர்ந்து ஜியோனை புள்ளி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜெயும் இருக்கா. அதை பார்த்ததும் ஜின் ஜெய் கிட்ட நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறான். ஜெய் இல்ல நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, இது ஜஸ்ட் ரிஹர்சல் தான் சொல்றா. ஜின் அவளை நம்பாம போனை கேக்குறான். ஆனா ஜெய் இல்ல என்னுடைய போனை இப்ப தர முடியாது, ஆனா இது உண்மையாவே ரிஹர்சல் தான் சொல்றா. அதையும் நம்பாம ஜின் ஜீவான் கிட்ட என்ன ஆச்சுன்னு கேக்குறான். ஜீவான் உண்மைதான் இது ரிஹர்சல் தான் சொல்றா. ஆனாலும் ஜின்னுக்கு நம்பிக்கையே வரல. வெளியே வந்ததும் அதை பத்தி யோசிச்சுட்டே சேயோங்க கூப்பிட்டு உங்களுடைய பசங்க இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்றான். அதை கேட்டதும் சேயோங் இல்ல என்னுடைய பசங்க இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்க, அவங்க எல்லாமே நல்ல பசங்கன்னு சொல்றா. ஆனா ஜின் மேபி நான் அதை தப்பா கூட கவனிச்சிருக்கலாம், ஆனா நீங்க ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்றா. சேயோங் ஓகேன்னு சொல்றா. ஜின்னும் சேயோங்க வெளியே நின்று பேசிட்டு இருக்கத ஹானாவும் அவளுடைய ஃப்ரெண்டை பாக்குறாங்க. அதே நேரத்துல லீ ஹானாவை கூப்பிட்டு நேற்று நடந்த கான்டெஸ்ட்ல நான் உங்களுக்கு தான் ஓட் பண்ணேன்னு சொல்றான். ஆனா ஹானா லீயை கவனிக்காம அமைதியா அங்க இருந்து போயிடுறா. கொஞ்ச நேரத்துல சேயோங் உள்ள வந்து ஜின்னை கூப்பிட்டு இல்ல நான் என்னுடைய பசங்க கிட்ட கேட்டேன், அது ரிஹர்சல் தானான்னு சொல்றா. ஜின் நீங்க ஜெயோடைய போனை வாங்கி செக் பண்ணி பாத்தீங்களான்னு கேக்குறான். சேயோங் இல்ல ஆனாலும் எனக்கு என்னுடைய பசங்க மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்றா. அதை கேட்டதும் டென்ஷன் ஆகி ஜின் சேயோங் கிட்ட நீங்க அவளுடைய போனை வாங்கி செக் பண்ணிருக்கணும், உங்களால ஒரு விஷயத்த கரெக்டா பண்ண முடியலன்னா நான் அதுக்காக சார்ஜ் பண்ணுவேன்னு சொல்றான். அதே நேரத்துல பிரின்சிபல் அங்க வந்து ஜின் கிட்ட நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், ஆனா வீடியோ ப்ரொடக்ஷனோட இன்சார்ஜ் சேயோங் தான், ஸோ எந்த முடிவு எடுக்கணும்னாலும் அவ தான் எடுக்கணும், நீ இந்த விஷயத்தை பத்தி தள்ளியே இருன்னு சொல்றாரு. அதை கேட்டதும் ஜின்
அந்த பொண்ணு நம்ம ஸ்கூல்ல சேர்ந்த பொண்ணு, அவ எல்லாருடைய ஸ்டூடெண்ட் தான். இது அவங்க என்னுடைய பிரச்சனைன்னு கிடையாதுன்னு சொல்றான். ஆனாலும் பிரின்சிபல் அவனை அமைதியா இருக்க சொல்றாரு. அதை கேட்டதும் ஜின் டென்ஷன் ஆகி வெளியே வந்துடுறான். லீயும் ஜின் பின்னாடியே வந்து ஜின் கிட்ட, எனக்கு புரியுது, நீ சொல்றதும் கரெக்ட் தான், ஆனா நீ இதை ப்ரூவ் பண்ணணும்னா உனக்கு எவிடன்ஸ் வேணும்னு சொல்றான். எவிடன்ஸ் இருந்தா மட்டும்தான் உன்னை எல்லாரும் நம்புவாங்கன்னு சொல்றான். நெக்ஸ்ட் சீன்ல ஜீவானை காமிக்கிறாங்க. ஜீவான் அங்க இருக்க சார் கிட்ட ஸ்டோரேஜ் ரூம் உடைய கீயை கேட்கிறா. அவர் கீ கொடுத்ததும் ஜீவான் ஸ்பீடா அங்க இருந்து போயிடுறா. இதெல்லாம் ஹேனா பார்த்து அந்த சார் கிட்ட, நீங்க ஜிவானை ஸ்டோரேஜ் ரூம்க்கு அனுப்புனீங்களா, எதுக்காகன்னு கேட்குறா. அதை கேட்டதும் அவர், நான் அனுப்பல, ஜிவானுக்கு எதுவும் எடுக்கணுமா, அதனாலதான் அவ போனான்னு சொல்றாரு. ஜேயும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஜிவானுக்காக வெயிட் பண்றாங்க. ஹேனா அதை பார்த்து அவங்க கிட்ட, நீங்க யாருக்காக வெயிட் பண்றீங்கன்னு கேட்குறா. ஜேயி, என்னுடைய அப்பாக்காக வெயிட் பண்றேன்னு சொல்றா. ஹேனா அங்க இருந்து போயிடுறா. ஆனா அவங்க மேல அவளுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே வரல. ஜிவான் வராதால ஜேயும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸும் ஜிவானை தேடி அங்க போறாங்க. நெக்ஸ்ட் சீன்ல ஜின்னும் ஹேனாவும் அவங்கள ஃபாலோ பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. ஹேனா ஜின் கிட்ட நடந்தது எல்லாமே சொல்லிட்டு ஸ்டோர் ரூம் கிட்ட கூட்டிட்டு போறா. அப்ப ஸ்டோர் ரூம்ல ஜிவான் அழுதுட்டே இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் ஜிவானை கூட்டிட்டு வந்து ஜிவான் கிட்ட, என்னாச்சு, ஏன் நீ உன்னையே ஸ்டோர் ரூம்ல இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சிருக்கான்னு கேக்குறாங்க. அதை கேட்டதோ ஜிவான் நடந்தது எல்லாமே சொல்றா. அதுல இந்த மாதிரி ஜே என்ன புள்ளி பண்றா, அதுவும் எதுக்காகனா நான் அவளை விட நல்லா ஆக்ட் பண்றேன்றதுக்காக. அதை கேட்டதும் ஜின்னும் ஹேனாவும், நீ கவலைப்படாத, நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சீன்ல ஸ்கூல்ல இருக்க எல்லாரும் ஜேயும் பண்ண வீடியோ பார்க்குறாங்க. அந்த வீடியோவில் வைலன்ஸை ஸ்டாப் பண்ணுன்னு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு பிரின்சிபல், இந்த வீடியோவில் எனக்கு எதுவுமே தப்பாகவே தெரியலையே, இதை புள்ளி பண்ணுற மாதிரி இல்லையேன்னு சொல்கிறாரு. ஹேனா, இந்த வீடியோவில் எதுவுமே இல்லை, ஆனால் அவளுடைய ஃபோனில் இருக்குன்னு சொல்கிறா. அதை கேட்டதும் ஜென் பிரின்சிபல் கிட்ட, இதில் நீங்கள் ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா ஆன்டி புல்லிங்லையாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறான். பிரின்சிபல், ஆன்டி புல்லிங்கில் கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்மளுடைய ஸ்கூலுடைய ரெப்புடேஷன் எல்லாமே போயிடும், ரெப்புடேஷனை திரும்ப பில்ட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமான்னு சொல்கிறாரு. அதை கேட்டதும் ஜென் அமைதியாக அங்கேருந்து போயிடுறான். நெக்ஸ்ட் சீனில் ஜென் இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கான். அப்போது ஹேனா வந்து ஜின் கிட்ட, நம்ம ஜிவான் கிட்ட ஹெல்ப் பண்ணுவோம்னு சொன்னோம், ஆனால் நம்மளால எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்றா. அதை கேட்டதும் ஜின் ஹேனா கிட்ட, எனக்கு ஜிவானை பார்க்கும் போதெல்லாம் சின்ன வயசுல என்ன பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்றான். அப்போ இதுக்கு முன்னாடி பாஸ்ட்ல கொஞ்சம் பசங்க எல்லாரும் சேர்ந்து ஜின்னை புள்ளி பண்றாங்க. அவங்க ஜின்னை ரொம்ப அடிச்சுட்டு அவன் நாயை பத்தி பயப்படுறத வச்சு ஜின்னை கிண்டல் பண்றாங்க. நெக்ஸ்ட் சீனில் ஜின் ஷேயுலை கூட்டிகிட்டு வர ஷேயுலுடைய ஸ்கூலுக்கு போகிறான். அப்போ ஷேயுல் ஜின் கிட்ட, நான் உங்கள் மேலே ஏற போகிறேன், என்னை அந்த மாதிரி கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறான். அதை கேட்டதும் ஜின் ஓகேன்னு சொல்லிட்டு கீழே குனிகிறான். அப்போது ஜின்னுக்கு ரொம்ப வலி வந்து அந்த ஜின் அழுதுட்டே ஷேயுல் கிட்ட, இன்னைக்கு என்னால் முடியாதுன்னு சொல்கிறான். ப்ரெசென்ட்ல ஜின் இதெல்லாம் யோசிச்சு பார்த்து அழுதுட்டே இருக்கான். அப்போ ஹேனா ஜின் கிட்ட, சில நேரத்தில் அழறது நல்லதுதான், நான் உன்னை கொஞ்ச நேரம் தனியாக விடுறேன்னு சொல்லி அங்கேருந்து எழுந்துக்கிறா. ஆனால் ஜின் ஹேனாவுடைய கையை பிடிச்சி ஹேனாவை நிறுத்தி அவளை ஹக் பண்ணி அழறான். நெக்ஸ்ட் சீன்ல ஹேனா நடந்து வந்துட்டு இருக்கா. அப்போ ஜெய் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து வெளியே வரதை பாக்குறா. அப்ப அவ டாகா மாதிரி ஜெயை ஃபாலோ பண்றா. ஜெய் போன்ல பேசிட்டு இருக்கும் போது சான்ஸ் கிடைச்சதும் ஹேனா ஸ்பீடா ஜெய் கிட்ட இருந்து அவளுடைய போனை வாங்கிட்டு அங்க இருந்து போயிடுறா. ஜெய் ஹேனாவை ஃபாலோ பண்றா. ஹேனா டாகா இருக்கதால ஸ்பீடா அங்க இருந்து போயிடுறா. நெக்ஸ்ட் சீன்ல ஹேனா அந்த போன்ல இருக்க எவிடன்ஸை எடுத்து பிரின்சிபல் கிட்ட கொடுத்து, இதுல எவிடன்ஸ் இருக்கு, இப்போ நீங்க ஜெய் மேல ஆக்ஷன் எடுக்கிறீங்களான்னு கேக்குறா. அதே நேரத்துல ஜென் ஜெயை பார்க்க வரான். அப்ப ஜெயை பார்த்து, ஜீவான் கிட்ட சாரி கேப்ப நினைச்சேன், ஆனா உன்கிட்ட கொஞ்சம் கூட கில்ட்டே தெரியல சொல்றான். அதை கேட்டதும் ஜெய், அது புல்லிங்கே கிடையாது, நாங்க ரிஹர்சல் தான் பார்த்தோம்னு சொல்றா. ஜென், சரி ஓகே, அது எல்லாமே ஆக்டிங் தானே, அப்போ நீயே ஆன்டி புல்லிங் கமிட்டி கிட்ட சொல்லுன்னு சொல்றான். அதே நேரத்துல ஸ்கூலுக்கு ஆன்டி புல்லிங் கமிட்டி வந்துடுது. அதை பார்த்து ஜெய் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும், ஆன்டி புல்லிங் கமிட்டி இப்போ ஸ்கூலுக்கே வந்துருச்சு, இப்போ நம்ம என்ன பண்றது, என்ன பண்ணலாம்னு சொல்லி அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்றாங்க. அவங்க பிளான் எல்லாமே கதவுக்கு வெளியே நின்று ஹேனா கேட்டுட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. நெக்ஸ்ட் சீன்ல ஹேனா ஒரு கேப்ல ஒரு சின்ன கேமராவை செட் பண்றா. கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஜெயோடைய பிளானை பத்தி கங்டே கிட்டையும் யூனா கிட்டையும் சொல்றா. நெக்ஸ்ட் சீன்ல ஜெய் ஜின்க்கு கால் பண்ணி, இப்பவே நான் உங்களை மீட் பண்ணணும், உங்ககிட்ட ஒரு இம்பார்ட்டன்டான விஷயத்த பத்தி பேசணும்னு சொல்றா. அதை கேட்டதும் ஜின், இல்ல ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நம்ம நாளைக்கு பேசிக்கலாம்னு சொல்றான். அதை கேட்டதும் ஜெய், இல்ல நாளைக்கு என்னால ஸ்கூலுக்கு வர முடியாது, எனக்கு இப்பவே தான் பேசணும், இது ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்றா. ஜின் ஓகேன்னு சொல்றான். நெக்ஸ்ட் சீன்ல ஜெய் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கால் பண்ணுறா. அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கால் அட்டன் பண்ணதும் அவங்க கிட்ட, நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல சொல்றா. அதே நேரத்தில் ஹேனா ஜேயோடைய ஃப்ரெண்ட்ஸை ஃபாலோ பண்ணுறா. அப்போ ஒரு கேப்ல கேமரா இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. ஜேயி அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நான் ஜின்னை வர சொல்லியிருக்கேன், அவனை செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ல புடிச்சு கொடுக்க போறா, அந்த மாதிரி தான் நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன், அவன் தப்பான ஆள்கிட்ட அவனுடைய ஃபைட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டான், இதுக்காக அவன் தண்டனையை எடுத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்றான். அப்போ ஜேயோடைய ஃப்ரெண்டோடைய கால் ஹேனா மேல பட்டு ஹேனாவுடைய பாக்ஸ் வெளியே வந்துடுது. அதை பார்த்து அவ கத்துறா. ஹேனா ஸ்பீடா அங்கிருந்து போயிடுறா.
கங்டேக்கும் யூனாவும் ஹேனாவை பிடிச்சி அவ தலையில இருக்க கேமராவை எடுக்கிறாங்க. அதுல அவங்க பேசினது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதே நேரத்துல அவங்க விஷயத்த சொல்ல ஜின்க்கு கால் பண்றாங்க. ஆனா ஜின் கால் அட்டன் பண்ணாததால ஷேயோலுக்கு கால் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்லி ஜின் எங்கன்னு கேக்குறாங்க. ஷேயோல் ஜின்னோடைய ரூம்ல பாக்குறான். ஆனா ஜின் இல்லாததால அவங்க ஷேயோலையும் கூட்டிட்டு ஜின்னை காப்பாத்த ஸ்பீடா அங்க இருந்து போறாங்க. அவங்க 2 பேரும் ஷேயோல் கிட்ட அந்த பொண்ணு என்னென்னலாம் பண்ண போறான்னு சொல்றாங்க. அதே நேரத்துல ஜின் ஜேயை பார்க்க வந்திருக்கான். இவங்க 2 பேர் வரதுக்கு முன்னாடியே ஜேயோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அங்க வந்து அவங்க 2 பேர் பேசுறத வீடியோ எடுக்கிறாங்க. அப்ப ஜேய் ஜின்னை பார்த்து உங்களால என்னுடைய கெரியர் என்னுடைய ஸ்டடீஸ் எல்லாமே போயிடுச்சு, என்ன எல்லாத்துல இருந்தும் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அழுதுட்டே ஜின்னை ஹக் பண்ண வரா. அதே நேரத்துல ஹானா ஸ்பீடா ஓடி வந்து ஜேயோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வீடியோ எடுத்துட்டு அவங்கள பார்த்து கத்துறா. அவ கத்துனதும் அவங்க எல்லாரும் பயந்து அங்க இருந்து ஓடுறாங்க. ஜேயி ஹானாவை பார்த்து இந்த நாய்க்குட்டி தான் என்னுடைய போனை திருடுச்சுன்னு சொல்லி ஹானாவை ஃபாலோ பண்றா. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஃபாலோ பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா ஷேவுல் அங்க வந்து ஜேயோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஸ்டாப் பண்ணிடுறான். அப்ப ஜின் ஷேவுல பார்த்து நீங்க என்ன பண்றேன்னு கேக்குறான். அதே நேரத்துல ஜேயி இன்னமும் விடாம ஹானாவை கண்டுபிடிக்க ஹானா பின்னாடி ஓடுறா. அவ ஓடி வந்து ஒரு இடத்துல நிக்கிறா. அப்ப லீங்க இருக்கிறத பார்த்து அமைதியா இருக்கா. லீ ஜேயி கிட்ட நீ தானே இது எல்லாமே பிளான் பண்ண, ஜின்ன மாட்டி விட தானே நீ பிளான் பண்ணன்னு கேக்குறா. அதை கேட்டதோ ஜேயி உனக்கு தான் எல்லாமே தெரிஞ்சிடுச்சுல, இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறா. பக்கத்துல இருக்க கட்டை எடுத்து என்ன இதை வச்சு நான் உன்னை அடிக்கவா, ஆனா டீச்சர்ஸ் யாரும் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி ஜேயோடைய பக்கத்துல அந்த கட்டையை தூக்கி போடுறான். அதை பார்த்து ஜேயி பயப்படுறா. அப்ப லீ திரும்பி ஜேயை பார்த்து உனக்கு இவ்வளோ பயமா இருந்தா நீ ஜியோன் கிட்டயும் இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாதுல்ல சொல்லிட்டு அங்க இருந்து போறான். ஜேயி அமைதியா இருக்கா. ஜின்னும் ஷேயோல நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப ஜின் ஷேயோல் கிட்ட நான் இங்க இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும், நீ எப்படி இங்க வந்தான்னு கேக்குறான். ஷேயோல் ஒரு கதையை ஃபார்ம் பண்ணி சொல்றான். அந்த கதையில என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான். அவனுடைய நாய்க்குட்டி மேல கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி அவன் அனுப்புனா. அந்த கேமரால எல்லாமே ரெக்கார்ட் ஆயிடுச்சு, அதுல இருந்து தான் எனக்கு தெரியும்னு சொல்றான். நெக்ஸ்ட் சீன்ல ஸ்கூல்ல ஜின் ஒரு பையன் கிட்ட போயிட்டு ரொம்ப தேங்க்யூ, நேத்து நீ பண்ண ஹெல்ப்க்கு தேங்க்யூ, அதே மாதிரி கோகோன்னு சொல்லி கோகோவை பத்தி பேசுறா. அதை கேட்டதும் அந்த ஃப்ரெண்ட் என்னுடைய நாய்க்குட்டியோடைய பேர் உங்களுக்கு எப்படி தெரியும், பரவாயில்லன்னு சொல்றான். ஜின் திரும்பவும் தேங்க்யூன்னு சொல்றான். நெக்ஸ்ட் சீன்ல ஜிவான் ஹானா கிட்டயும் ஜின் கிட்டயும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்யூன்னு சொல்றா. அதை கேட்டது ஹானா இதெல்லாம் எதுவுமே இல்லை, ஆனா இது மாதிரி வேற யாராச்சும் உன்னை இந்த மாதிரி புள்ளி பண்ணாங்கன்னா நீங்க கிட்ட வந்து தைரியமா சொல்லலாம்னு சொல்றா. ஜிவான் ஓகேன்னு சொல்றா. அந்த நேரத்துல ஜின்னும் ஹானாவும் நடந்து வராங்க. அப்போ ஜின் ஹானா கிட்ட அந்த கான்டெஸ்ட்ல ஏற்கனவே லீ உனக்கு ஓட் பண்ணிட்டான், அதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் என்னால உனக்கு ஓட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் ஓட் பண்ணல, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேன்னு சொல்றான். அதை கேட்டதும் ஹானா என்ன நீ என்ன நினைச்சு கவலைப்படுறியான்னு கேட்குறா. ஜின் அந்த மாதிரிலாம் இல்லை, நான் ஜஸ்ட் கிளியர் பண்ணணும்னு நினைச்சேன் அவ்வளோதான் சொல்றான். ஆனா அதை கேட்டதும் ஹானாக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. நெக்ஸ்ட் சீன்ல ஸ்கூல்ல ஒரு ட்ரிப் போகலான்னு சொல்லி எல்லாரும் பிளான் பண்றாங்க. அதை கேட்டதும் ஹானா ஸ்பீடா ஷேயோல் கிட்ட நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், சீக்கிரமா ஜின் கிட்ட இருந்து இந்த சாபத்தை போக்க எனக்கு ஹெல்ப் பண்ணு, ஸ்கூல்ல எல்லாரும் ட்ரிப் போறாங்களான்னு சொல்றா. ஷேயோல் ஓகேன்னு சொல்றான். நெக்ஸ்ட் சீன்ல ஷேயோல் ஜின்னை மீட் பண்ணிட்டு ஜின் கிட்ட ஒரே ஒரு நாள் என்னுடைய ஃப்ரெண்டோடைய டாகை நான் வீட்டுக்கு எடுத்துட்டு வருவான்னு கேட்குறான். ஜின் இல்லை முடியாதுன்னு சொல்லிடுறான். அதை கேட்டதோ ஷேயோல் அந்த நாய்க்குட்டி தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறான். அதை கேட்டதோ ஜின் சரி ஓகே நீ ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுக்கோ, ஆனால் என்னுடைய ரூம்குள்ளே மட்டும் கூட்டிகிட்டு வராதுன்னு சொல்கிறான். அன்னைக்கு நைட் யூனா ஹானாவை கூட்டிகிட்டு வந்து ஷேயோல் கிட்ட கொடுக்குறான். அப்போ ஹானா ஒரு டாகாக மாறிட்ட மாதிரி காமிக்கிறாங்க. கொடுத்துட்டு ஷேயோல் கிட்ட கரெக்டாக 3 மணிக்கு ஜின்னோடைய ரூமில் ஹானாவை விட்டுடு, அப்புறமும் எதுவும் நடக்கலைன்னா நீ 5 o'clock திரும்பவும் ஹானாவை ஜின்னோடைய ரூமில் விட்டுடுன்னு சொல்கிறா. ஷேயோல் ஓகேன்னு சொல்கிறான். ஷேயோல் நிறைய ட்ரிங்க்ஸ் குடிச்சு அவனை முழிக்க வைக்க ட்ரை பண்ணுறான். ஆனால் அவனும் முழிச்சுக்க முடியாமல் தூங்கிடுறான். ஹானாவும் தூங்கிடுறா. நெக்ஸ்ட் டே காலையில் ஹானா யாருக்கும் தெரியாம பொறுமையா ரூம்ல இருந்து வெளியே வரா. அப்ப அவ ஷேயோலோடைய ட்ரெஸ் போட்டிருக்க மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா அவ வெளியே வரதா ஜின் பார்த்து இந்த நேரத்துல நீ எங்க போறேன்னு சொல்லிட்டு ஹானாவோடைய ஷோல்டர்ல கை வைக்கிறான். ஹானா என்ன சொல்றதுனே தெரியாம அமைதியா அங்கேயே நின்றுட்டு இருக்கா. இதோட இந்த எபிசோட முடிச்சிடுறாங்க. இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட் எபிசோட்காக வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நான் உங்க சிண்டு. பை பாய்.